ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போராக்ஸ் இல்லாமல் ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்லைம் வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர் கூட என்ன ஆட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா ரின் பவுடர் இருக்குல்ல, எந்த டிடர்ஜென்ட் பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரின் பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ எல்லா பவுடர்லேயும் நம்ம மேக் பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரின் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ 1.5 ஸ்பூன் வந்து டிடர்ஜென்ட் பவுடர் வந்து வாட்டரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எந்த அளவு நம்ம வந்து சோப் பவுடர் ஆட் பண்ணுறோமோ அதே அளவு சால்ட்டும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் வந்து டிடர்ஜென்ட் பவுடர் ஆட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி 1.5 ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வந்து இந்த தண்ணியில் நல்லா முடிஞ்ச வர கரையிற அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரைஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபெவிகால் யூஸ் பண்ணி தான் ஸ்லைம் மேக் பண்ண போகிறேன். ஸோ வந்து டேரெக்டாக அந்த ஃபெவிகாலில் அப்படியே நான் அந்த ஆக்டிவேட்டரில் வந்து ஊற்றிக்க போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணோம், அதுக்கப்புறம் அந்த க்ளூவை அப்படியே ஆக்டிவேட்டருக்குள்ளே அப்படியே நம்ம சேர்த்துட்டோம். எப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக ஒரு பவுலில் வந்து க்ளூ ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்டிவேட்டர் சேர்ப்போம். பட் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 மினிட் அப்படியே விட்டுருங்க. 1 மினிட்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த ஆக்டிவேட்டரில் உள்ள இருக்கிற ஃபெவிகாலை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லிக்யூடாக இருந்துச்சு. என்னடா இது இப்படி இருக்கே, இதை வச்சு எப்படி நம்ம ஸ்லைம் விளையாடுறது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு வீடியோ பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பண்ணி ஒரு பவுலில் நான் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட நான் பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த ஆக்டிவேட்டர் இருக்குல்ல, அதை திரும்ப வந்து இந்த ஃபெவிகால் கூட சேர்த்துக்கிட்டேன். ஸோ வந்து நீங்கள் மேக் பண்ணும் போதே என்ன பண்ணிக்கோங்க, எந்தளவு டிடர்ஜென்ட் பவுடர் சேர்க்குறீங்களோ அந்தளவு நீங்கள் சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஸோ இதை நான் ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தேன்னா இந்த மாதிரி வேலை எனக்கு இருந்திருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துச்சு பாருங்கள். நான் வந்து பேக்கிங் சோடா சேர்க்காமல் இருக்கிறப்போ ரொம்ப லிக்யூடாக இருந்துச்சு அந்த ஃபெவிகால் அந்த ஆக்டிவேட்டருக்குள்ளே. இப்போ பாருங்கள் கொஞ்சம் வந்து ஹார்டாக திரியாக இருக்குது, நல்லா அதாவது தெரிஞ்ச மாதிரி இருக்குது. பால்லாம் தெரிஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து கரெக்டான ஒரு ஸ்டேஜ். இப்போ பாருங்கள் நான் இந்தளவு வந்து எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட அந்த ஆக்டிவேட்டருக்குள்ளே ஃபெவிகால்லாம் வந்து இருக்குது. பட் அதை வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒயிட் கிளாத்து ஏதோ ஒரு கிளாத் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஓகேவா, ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட ஓகே தான். ஸோ கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக உங்களுக்கு காமிச்சிட்டேன். பட் நான் சொன்ன மாதிரி அந்த கரெக்டான மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரே வேலையோடு முடிஞ்சிடும். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இந்த கிளாத்குள்ளேயும் வந்து நமக்கு ஸ்லைம் கிடச்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்லைமு. ஸோ எனக்கு வந்து வச்சு விளையாடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இது கூட நம்ம கலர் சேர்ப்போம். கலர் சேர்த்து விளாண்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து யாரெல்லாம் ரெயின் பவுடரில் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த டிடர்ஜென்ட் பவுடரில் உங்களுக்கு வந்து ஸ்லைம் பண்ணி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபெவிகமுக்கும் ஃபெவிகாலுக்கும் நிஜமாலே டிஃப்ரென்ஸ் இருக்குது. டைட் பவுடரில் நம்ம ஃபெவிகமில் பண்ணப்போ அந்தளவு நல்லா இல்லை, பட் ஃபெவிகாலில் சூப்பராக இருந்துச்சு. இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ அதனால் முடிஞ்ச வரை ஃபெவிகாலில் இந்த மாதிரி டிடர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சரி, இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ளஃபியாக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோம் ஆட் பண்ணலான்னு நினச்சேன். ஷேவிங் ஃபோம் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணேன். அந்த ஃபோம் வந்து காலி ஆயிடுச்சா தான் இந்த மாதிரி ரொம்ப சோப் நுற மாதிரி இருக்குது. இப்போது அதை ஆட் பண்ணோன்னே எனக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி இன்னும் சாஃப்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். எவ்வளோ டேஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நாளில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஹோம்மேட் ஸ்லைம் ரிவ்யூ வீடியோ போடுவேன்ல, அப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். டைட் பவுடரில் மேக் பண்ணது இன்னுமே எனக்கு நல்லா தான் இருக்குது. ஒரு 3 days ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஒரு 2-3 hours வந்து பார்த்தேன், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ ஒன்றுமே ஆகலை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஹோம்மேட் ஸ்லைம் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு எந்த டிடர்ஜென்ட் பவுடர் இல்லை வேறு எந்த ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி ஸ்லைம் வேணுமோ, எந்த திங்ஸ் யூஸ் பண்ணி ஸ்லைம் வேணுமோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.